வாசி தான வந்தது. குட்டி குட்டிங்கல்ல. ஓ சொன்னோடா. ஏய் கூப்பிடு. நீ போடு அந்த பொண்ணு கிட்ட கூட அது போடு. சரி போடு. டக்கு போடு சாப்பாடு. டக்கு போடு. போடு அப்படியே. இங்க வாங்க இங்க இருக்கு எல்லாம். இங்க இருக்கு பாரு. அம்மா இங்க வா. கம்மியா அம்மா கம்மியா. குட்டி குட்டியா. அம்மா கம்மியா. மூட சாப்பிடு. கத்தக்கூடாது அம்மா. கூப்பிடு நீ கூப்பிடு. கோ கோ கோ. உன் பிடிச்சி நம்ம எடுத்து போயிடணும்டா அம்மா. அம்மாவோட பக்கெட்ல போட்டுடலாம். அது பாரு எங்க போடு. நீ இந்த பிரெட் ஸ்டிக் கூட போடு வாங்க. கம்மியா இந்த பிரெட் ஸ்டிக் போடுவா. போடு பாரு. இதடா போடுறா டக்கு போடுறா. கூப்பிடு. குவக் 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 கூப்பிடு. குவக் குவக். சாப்பிடுவா அப்படியே. பறந்து வந்து சாப்பிடுவான் போ. எங்க நீ கூப்பிடு. குவக் குவக் குவக். கூப்பிடு. குவக் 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 கூப்பிட்டா அது வந்து சாப்பிட்டு போகும். கூப்பிடு சீக்கிரம். ஏய் அப்படியே கூப்பிட்டு அது போல கூப்பிடு. அப்படியே கூப்பிடுவாங்க. போட்டுச்சு கீழே. இது பாரு இதை எடுத்து எங்க அது எல்லாம் இங்க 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 அம்மு இங்க வா இங்க வா இங்க இது பாரு இங்க இருக்கு பாரு அம்மு தி டக் இஸ் ஹியர். ஓடி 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 இங்க இருக்கு பாரு குட்டீஸ். வாடா இங்க அம்மு. இங்க இருக்கு பாரு வா. இங்க இங்க இருக்கு பாரு. இங்க இங்க இருக்கு பாரு. அப்ப அம்மா கிட்ட பிரெட் ஸ்டிக் கொடுப்பா. அம்மா பிரெட் ஸ்டிக் போட்டோம். வாங்கிக்கோ அப்பா கிட்ட வாங்கிக்கோ. பிரெட் ஸ்டிக் போடு. புடிட்டு குவக் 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 குவக். கூப்பிடு. குவக் குவக் குவக். குவக் குவக் குவக். குவக் குவக் குவக். அவ்வளோதான் ஆயிடுச்சு. ஒரு பிரெட் ஸ்டிக் இங்கே ஆயிடுச்சு. கூப்பிடு அம்மா. கூப்பிடு. குவக் குவக் குவக். அவ்வளோதான். அம்மா clap your hands. கூப்பிடு. இங்க பாரு அம்மு. Amma, if you're happy and you know it, clap your hands. இங்க பாரு அம்மு. If you're happy and you know it, nod your head. Nod your head. Hey, nod your head, da. நான் தண்ணியில் சாஃப்டாக எடுக்கும் நேரம் உரிச்சுன்னு. Stamp your feet, அம்மு. Nod your head. அங்கெங்க ஓடுற